வெல்லும் ஜனநாயகம் மாநாடு தேதியை மாற்றம். அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வெல்லும் ஜனநாயகம் மாநாட்டுக்கான தேதி மாற்றப்பட்டுள்ளது. டிசம்பர் 23ஆம் தேதி நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாநாட்டினை டிசம்பர் 29ஆம் தேதி நடத்துவதென முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அண்மையில் பெய்த கனமழையால், கடும் புயலால் சென்னை உட்பட 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. அதனால் பாதிப்படைந்த மக்கள் இன்னும் அதிலிருந்து மீள முடியாமல் அல்லலுற்று வருகின்றனர். அவர்களுக்கான நிவாரணங்களை வழங்குவதும் மீட்பு பணிகளை மேற்கொள்வதும் முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிகாரிகள் ஆகியோரின் தவிர்க்க முடியாத பணிகளாக உள்ளன. இந்த நிலையில் திராவிட முன்னேற்றக் கழகம் இளைஞரணியின் சார்பில் ஒருங்கிணைத்த மாநாட்டையும் 17ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருப்பதை நாம் அறிவோம். வெள்ள நிவாரணப் பணிகளில் முதல்வர் கவனம் செலுத்த வேண்டியிருப்பதனால் திமுக இளைஞரணி மாநாட்டை தள்ளி வைத்திருக்கிறார்கள். இருபத்தி 23ஆம் தேதி நாம் மாநாடு நடத்துவது மழை, புயல், அதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்பது ஒருபுறம், முதல்வர் அந்த நிவாரணப் பணிகளில் கவனம் செலுத்துவதால் நம்முடைய மாநாட்டில் பங்கேற்பதில் ஏற்பட்டிருக்கிற ஒரு சிக்கல், இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு மாநாட்டை நாம் தள்ளி வைக்க வேண்டிய தேவை எழுந்துள்ளது. 10 மாவட்டங்களுக்கு மேலாக புயல் மழையால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இன்னும் அவதிக்கு உள்ளாகி வருகிற சூழலில் அந்த மாவட்டங்களில் மாநாட்டு பணிகளை செய்வதிலே ஒரு தேக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நமது கட்சி தோழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னையிலே நமது தாய்மண் அலுவலகம் வேளச்சேரியில் இருக்கிறது. ஒவ்வொரு மழையிலும் அந்த அலுவலகம் வெள்ளத்தால் பாதிக்கப்படுவது நாம் அனைவரும் அறிந்த உண்மையாகும். கடந்த முறை நாம் நிறைய பொருட்செலவில் அந்த கட்டிடத்தை 5 அடிக்கு மேல் உயர்த்தி இருக்கிறோம். அதனால் இந்த மழையில் கட்டிடத்திற்கு உள்ளே தண்ணீர் நுழையவில்லை. ஆனால் கட்டிடத்தை சுற்றி இடுப்பளவு தண்ணீர் 2 நாட்கள் சூழ்ந்து கொண்டது. அந்த மழை வெள்ளத்தில் நானும் நம்முடைய தோழர்களோடு கட்டிடத்திற்குள்ளேயே முடங்க வேண்டியதாகிவிட்டது. 2 நாள் கழித்துதான் மின்சார இணைப்பு கிடைத்தது, தொலைபேசி இணைப்பு கிடைத்தது, எங்களுக்கு வெளி உலக தொடர்பு கிடைத்தது. அப்படி ஒவ்வொருவரும் இந்த புயல் மழையில், கனமழையில் பாதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் இன்னும் ஒரு சில நாட்களாவது ஆகும் இயல்பு நிலைக்கு திரும்புவதற்கு. எனவே ஒரு வாரம் தள்ளி வைப்பது என்பது தவிர்க்க முடியாத தேவையாக மாறியிருக்கிறது. முதல்வர் அவர்களும் நம்முடைய மாநாட்டில் பங்கேற்பதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகவேதான் 23ஆம் தேதி நடத்துவதாக நாம் திட்டமிட்டிருந்த மாநாட்டினை 29ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறோம்.
5 நாட்கள் நமக்கு மேலும் கூடுதலாக ஒரு இடைவெளி இருக்கிறது. இன்னும் தீவிரமாக பணியாற்றுவதற்கு வாய்ப்பாக அமையும். எழுதப்படாத இடங்களில் சுவர் எழுத்துக்களை எழுதலாம். மக்களை திரட்டுவதற்குரிய வாய்ப்பாகவும் இது அமையும். 26ஆம் தேதிக்கு பிறகு ஐயப்பன் கோவிலுக்கு போகக்கூடிய பக்தர்களின் பயணம் நிறைவு பெறும் என்று சொல்லுகிறார்கள். அதன் பிறகு வண்டிகளை பதிவு செய்வது மேலும் இலகுவாக இருக்கும், எளிதாக இருக்கும் என்ற கருத்தும் நிலவுகிறது. எனவே தோழர்கள் இந்த நிலையை உணர்ந்து கொண்டு, ஏற்கனவே நீங்கள் துண்டறிக்கைகள் அச்சிட்டிருக்கலாம், சுவரெழுத்துக்களில் பெயர் அந்த தேதியை பதிவு செய்திருக்கலாம், டிஷர்ட் பனியன்களில் கூட 23 என்று நீங்கள் பதிவு செய்திருக்கலாம். அதை மிக எளிதாக 3 என்பதை 9ஆக மாற்றிவிட முடியும். ஆகவே எழுதிய இடங்களில் 3 என்பதை 9ஆக மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். துண்டறிக்கைகளில் தேதியை மட்டும் மாற்றி கையால் கூட எழுதலாம், மாற்றி விநியோகம் செய்யுங்கள். இனி புதிதாக அச்சிடக்கூடிய அனைத்திலும் டிசம்பர் 29 வெள்ளிக்கிழமை என்று பதிவு செய்ய வேண்டும். ஆகவே அருமை தோழர்களே, மாநாடு தள்ளி போனதற்காக வருந்துகிறேன். இதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. எந்த தயக்கமும் இல்லாமல் மேலும் தீவிரமாக மாநாட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து 11ஆம் தேதி சென்னையிலே நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை 17ஆம் தேதிக்கு நாம் தள்ளி வைக்கிறோம். 11ஆம் தேதி தென் மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள் வர இயலாது என்று கருத்து தெரிவித்தார்கள். ஏனென்றால் 10ஆம் தேதி அனைவரும் மதுரைக்கு வருகிறார்கள். பிறகு அத்தனை பேரும் சென்னைக்கு 11ஆம் தேதி வருவது என்பது இலகுவானதல்ல. ஆகவே வேறொரு தேதியில் நடத்தினால் அதில் பங்கேற்பதற்கு வாய்ப்பாக அமையும் என்ற கருத்துக்களை முன்னணி பொறுப்பாளர்களிடத்திலே கூறினார்கள். இன்றைக்கு 9ஆம் தேதி தஞ்சாவூரிலே பங்கேற்பவர்கள் கூட உடனடியாக 11ஆம் தேதிக்கு சென்னைக்கு வருவது என்பது சற்று கடினமானதுதான். ஆகவே தோழர்கள், தென் மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்களும் டெல்டா மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்களும் விடுத்த வேண்டுகோளை புரிந்து கொண்டு 11ஆம் தேதி நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருந்த மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், இதர முன்னணி பொறுப்பாளர்கள், மேலிட பொறுப்பாளர்கள் 17ஆம் தேதி சென்னையில் பங்கேற்க வேண்டும். அன்றைக்கு நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் என்கிற விளக்கம், மாநாடு குறித்த நடைமுறைகள் பற்றி விளக்கம் அளிக்கப்படும். ஆகவே தவறாமல் அனைவரும் பங்கேற்க வேண்டும். அந்த நிகழ்வில் மாவட்ட செயலாளர்கள் தாங்கள் அளித்த வாக்குறுதியின்படி நிதியை வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். திங்கட்கிழமையிலிருந்து நம்முடைய QR கோட் புதிதாக மாற்றி அமைத்து அறிவிக்கப்படும். அந்த QR கோடை பயன்படுத்தி இயக்கத் தோழர்கள் ஆங்காங்கே மாநாட்டுக்கான நிதியை, கட்சி வளர்ச்சிக்கான நிதியை QR கோடு மூலமாக வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சொல்லுகிறேன், 11ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், மண்டல நிர்வாகிகள், முன்னணி பொறுப்பாளர்கள் பங்கேற்கிற கூட்டம் 17ஆம் தேதி காலை 10 மணி அளவில் சென்னையிலே நடைபெறுகிறது. 23ஆம் தேதி நடைபெறுவதாக நாம் அறிவித்திருந்த மாநாடு 29ஆம் தேதி நடைபெறுகிறது. தேதியை மட்டும் மாற்றிக்கொண்டு வேலையை தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று மாலை தஞ்சாவூரில் சந்திப்போம். காலையில் 9:15 மணிக்கு நான் திருச்சிக்கு வந்து திருச்சியிலே சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அதன் பிறகு தஞ்சை செல்வதாக இருந்தது. தவிர்க்க முடியாத நிலையில் இன்றைக்கு தமிழக முதல்வர் அவர்களை நேரிலே சந்திக்க முடிவெடுக்கப்பட்டு சந்திக்கிற வாய்ப்பும் கிட்டியது.
நமது கட்சியின் சார்பில் முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு 10 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கியிருக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களின் 1 மாத சம்பளத்தை வழங்கியிருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்கிற அடிப்படையில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் 1 மாத சம்பளத்தை வழங்கியிருக்கிறோம். அத்துடன் மேலும் சில தொகையை இட்டு நிரப்பி 10 லட்சமாக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு காசோலை வழங்கப்பட்டிருக்கிறது. வெள்ளம் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்கிற நிவாரணப் பணிகளுக்கு நம்மால் ஆன ஒரு சிறிய உதவி நேரடியாக மக்களுக்கு செய்ய வேண்டும். ஆனாலும் அரசின் மூலமாகவும் செய்வது நம்முடைய கடமை. ஆகவேதான் இன்றைக்கு காலையில் என்னுடைய பயணம் ரத்தாகிவிட்டது. இப்போது விமானம் 3:30 மணியளவில் திருச்சிக்கு, நான் திருச்சியில் விமான நிலையத்திலிருந்து நேரடியாக தஞ்சைக்கு செல்ல இருக்கிறேன். இடையில் தோழர்கள் அங்கும் இங்கும் ஏதேனும் நிகழ்ச்சி என்று அழைத்து செல்ல கூடாது என்கிற வேண்டுகோளையும் முன்வைக்கிறேன். தஞ்சையில் நடைபெறுகிற இந்த கூட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களைச் சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.